ஜெயஜி குட்டி சொல்றேன். வணக்கம் நண்பர்களே. எனக்கு பிடிச்ச வீட்டு விலங்குகளை பார்ப்போமா? பசு. பசு நமக்கு பால் தருது. கோழி. கோழி நமக்கு முட்டை தருகிறது. நாய். நாய் நம் வீட்டை பாதுகாக்க உதவி செய்கிறது. குதிரை. குதிரைகள் சவாரிகள் மற்றும் வணிகர்களுக்கு பயன்படுகிறது. பூனை. பூனைகள் செல்லும் பிராணிகளாக பயன்படுகிறது. முயல். முயல்கள் எல்லா பிராணிகளாக பயன்படுகிறது. செம்மறி ஆடு. செம்மறி ஆடுகள் நமக்கு பால் மற்றும் கம்பளி தருகின்றன. ஆடு. ஆடு நமக்கு பால் தருகிறது. பன்றி. பன்றிகள் லாபங்கள். அவை நமக்கு கழிவு மேலாண்மைக்கு உதவி செய்கின்றன. வாத்து. வாத்து நமக்கு தருகிறது. கழுதை. கழுதை நமக்கு பால் தருகிறது. அதன் பால் மருத்துவ குணம் உள்ளது. நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.